ஹாய், வெல்கம் டு T2G ஹெல்த் சேனல். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது எல்லாருக்குமே வறட்டு இருமல் அதிகமாக இருக்குது. ஸோ அடிக்கடி வறட்டு இருமல் ஏற்படுது இல்லையா, அதை முழுமையாக குணமாக்குறதுக்கு என்னென்ன வீட்டு வைத்தியங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இருமல் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஒரு மாதிரி அசௌகரியமான சூழ்நிலை நமக்கு ஏற்படும். அதுலேயும் வறட்டு இருமல் அப்படின்னு சொன்னோன்னா அது ரொம்ப மோசமான ஒன்றா இருக்கும். வறட்டு இருமல் வந்துருச்சு அப்படின்னாலே இது ஒரே நாள் சரியாகாது, நாள் கணக்கில் இருக்கும், வாரக்கணக்கில் இருந்து நம்மளை பாடாப்படுத்தி இருக்கும். பனிக்காலத்துலேயும் இது இருக்கும், சம்மர் டைம்லையும் இந்த வறட்டு இருமல்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இருமலில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று சளியை உற்பத்தி செய்து உருவாக்கக்கூடியது, இன்னொன்று நுரையீரலில் இருந்து அதை நீக்கக்கூடியது. ஒன்று சளியை உற்பத்தி செஞ்சு அதை நுரையீரலில் இருந்து நீக்கிறதுக்கு உதவும், இன்னொன்று சளியை உற்பத்தி செய்யாது. ஸோ சளியை உருவாக்காது. இருந்தாலும் இதில் ரெண்டாவது வறட்டு இருமல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையை ரொம்ப தீவிரமாக பாதிக்கும். குறிப்பாக இரவு நேரத்தில் வறட்டு இருமல் அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்த வறட்டு இருமல் வர காரணங்கள் என்ன, அதுக்கான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். சளியை கொண்டிருக்கும் இருமல் வேறு, உலர் அல்லது வறட்டு இருமல் என்பது சளி இல்லாத நிலை. இது நுரையீரல் இல்லை ஆஸ்துமா தொற்று இருந்தால் வரலாம். வீசிங் பிரச்சனையை தான் இந்த தொற்று, அஜீரண கோளாறுகள் இது மாதிரி இருந்தாலும் இந்த வறட்டு இருமல் வரும். ஸோ சைனஸ் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி வறட்டு இருமல் வர ஆரம்பிக்கும். இது சாதாரணமாக இருக்கும்போது இந்த இருமலை ஒன்றும் செய்யாது. ஆனால் பேசினா இருமல் வரும். படுக்கும்போது சில பேருக்கு பேசிகிட்டு இருக்கும்போது இருமல் வரும், சில பேருக்கு படுக்கும்போது இருமல் வரும், சில பேருக்கு வராது. ஆனால் படுத்துட்டோம் அப்படின்னா இருமல் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு இருமிய பிறகு திரும்ப படுத்துக்குவோம், இல்லைனா தண்ணி குடிப்போம். இந்த மாதிரி நிறையா இது மோஸ்ட் ஆஃப் தம் எல்லாருமே நம்ம இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். இதை தான் போஸ்ட் நாசல் ட்ரிப் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்குத்தண்டிலிருந்து வாயோட பின்புறம், அதாவது தொண்டைக்கு செல்லும் இடத்துல சளி தொற்று துளி துளியாக இறங்கும். அதனால தான் பேசும்போது படுக்கும்போது இருமல் வரும். சிலருக்கு என்ன பண்ணோம், காது அடைப்பு இருக்கும், காது முதல் தொண்டை வரை அரிக்கும் வரை உண்டு அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது இஎன்டி தொடர்பான பிரச்சனை. காது, மூக்கு, தொண்டை மூன்றையும் இணைக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஷியன் டியூப் தொற்று இருந்தாலும் இந்த வறட்டு இருமல் உண்டாகலாம். இதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு என்ன நம்ம வீட்டு வைத்தியத்தில் சரி பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம உடம்புல போதிய நீர் சத்து வேணும். தொண்டை வறட்சி என்ன பண்ணும், இருமலை அதிகரிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எலுமிச்சை சாறு கலந்த தேநீர் இல்லைன்னா தண்ணி, இதெல்லாம் இதமான பானங்களாக குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த வறட்டு இருமலை போக்க முடியும். இருமலை குறைப்பதற்கான எளிதான மற்றும் பாதுகாப்பான வழிகளில் இந்த போதிய நீர் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நீர் சத்து நமக்கு கிடைக்கிறது மூலமாக சளி நீர்த்து போய் வாய் அல்லது மூக்கு வழியாக உடலை விட்டு வெளியேறும். உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க வியர்வை அல்லது மூக்கு ஒழுகுதல் மூலம் ஏற்கனவே இழந்த திரவங்களை நிரப்பவும் இந்த பானங்கள்லாம் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு உப்பு நீரில் கார்கிள் பண்ணுறது, அதாவது தொண்டை வலியை போக்குவதில் உப்பு நீர் நல்ல பலனை தருது. இதே காரணத்துக்காக உப்பு நீரை கொண்டு ஆழமாக வாய் கொப்பளிச்சுட்டே வறட்டு வந்துட்டே இருந்தோம்னா அந்த வறட்டு இருமலும் சரியாகும். ஸோ இது ஒரு சிறந்த சிகிச்சை முறை. இப்போ உப்பு நீருக்கு சவ்வூடு பருவம், அதாவது ஆஸ்மாட்டிக் தன்மை இருக்கிறதுனால இது திரவங்களில் ஒட்ட திசையை மாற்றுது. ஸோ உப்பு நீர் அதிக உணர்திறன் வாய்ந்த பகுதிகளில் ஈரப்பதத்தை விளக்குவதால் வறட்டு இருமலால் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் எரிச்சலை இது குறைக்குது. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் 1 ஸ்பூன் கல்லுப்பை சேர்த்துட்டு இந்த கலவையை ஆழமாக வாய் கொப்பளிக்க பயன்படுத்தணும் அப்படின்னா உப்பு நீரை துப்புறத்துக்கு முன்னாடியே நம்ம தொண்டையில் படுற மாதிரி கொஞ்சம் நேரம் அதை வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் கார்கிள் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த இருமல் குறையும். இதை நம்ம ஒரு நாளில் செஞ்சிட்டோம் அப்படின்னா எந்த நிவாரணமும் கிடைக்காது. இதை நம்ம தொடர்ந்து ஒரு 10 நாளாவது நம்ம செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். திரும்ப நமக்கு அதுவே கண்டினியூ ஆகிடும். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், சூடான பானங்கள். நம்ம சளி இருக்கும்போது எந்த மாதிரி கூலிங்கான பானமும் குடிக்கக்கூடாது. இருமல் இல்லது சளி இருக்கிறவங்களுக்கு சூடான மற்றும் நீர்சத்து நிறைந்த பானங்கள் அவசியம் எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க இப்போ ஹாட்டாக இருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் எதையாவது பருகிறப்போ அவங்களோட உடல்நல பாதிப்போட அறிகுறிகள் சீக்கிரமாக குறையும். இதுவே கூலிங்காக சாப்பிடும்போது அதிகமாகும். அதனால தண்ணீராக இருந்தாலும் சரி, சூப்பு இல்லை மூலிகை டீ, எது மாதிரி எந்த ட்ரிங்க்ஸ் இருந்தாலும் அதை உடலோட குளிர் நீங்கி கரகரப்பான தொண்டை, வறட்டு இருமல் இதையெல்லாம் அதுலேருந்து விரைவாக நிவாரணம் பெற வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சூடான நம்ம ட்ரிங்க் குடித்த பிறகு இதமான பலன்கள் கொஞ்ச நேரம் நமக்கு நீடிச்சுட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், தேன்.
இப்போ மேற்புற சுவாச நோய் தொற்று அறிகுறிகளில் ஒன்றான இருமலுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடியது தேன் அப்படின்னு தேனு தான் சிறந்த மாற்று மருந்து அப்படின்னு நிறைய ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. ஏன்னா தேன் வந்து அதிக பாகுத்தன்மையை கொண்டிருக்கும். இருமல் சொட்டு மருந்துகளுக்கு நிகரான பலனை இந்த தேன் தருது அப்படிங்கிறாங்க. இது நம்ம சாப்பிடும்போது தொண்டையோட மேற்புற படலத்தை மூடுறதுனால வலி இல்லைன்னா கரகரப்பு குறையுது. பரவலாக கிடைக்கும் குளோவர் தேனை விட டார்க் பக்வீட் தேன் போன்ற கருந்தேன் வகைகள் இருமலுக்கு சிகிச்சை அளிக்க ரொம்பவும் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. தேன்ல இதமளிக்கும் பலன்களோடு சேர்ந்து பாக்டீரியாவுக்கு எதிரான பண்புகளும் ஆன்டி இன்ஃப்ளமேஷன் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும் இதுல அதிகமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கு இது வலு சேர்க்கவும் உதவுது மற்றும் நோய்களை தடுக்கவும் இந்த தேன் ஹெல்ப் பண்ணுது. தேனை தனியா சாப்பிடலாம் அப்படின்னாலும் சூடான தேநீரோட கலந்து அருந்தணும் அப்படின்னா அது தொண்டையை வந்து மென்மையாக்கி நிறைய பலன்களை நமக்கு கொடுக்குது. நெக்ஸ்ட் இஞ்சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் வலியை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இஞ்சில இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேஷன் பண்புகளும் பாக்டீரியாவுக்கு எதிரான பண்புகளும் இருக்குது. ஸோ இது சளியை வெளியேற்றி இருமலின் தீவிரத்தை குறைக்கும் மருந்தான இஞ்சி யூஸ் ஆகுது. ஸோ இந்த இஞ்சி வறட்டை இருமலுக்கு ஒரு சிறந்த இயற்கை தீர்வாகவும் இருக்குது. இஞ்சி சேர்க்கப்பட்ட நம்ம டீ தயாரிப்பை தேர்வு செஞ்சோம் அப்படின்னா 1 கப் வெந்நீர்ல 1/2 டீஸ்பூன் இஞ்சி தூள் சேர்த்து தினமும் 3 முறை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒருத்தவங்களுக்கு இருக்கக்கூடிய இருமல் விரைவாகவே குணமாகும். 1 ஸ்பூன் வெறும் தேன் மற்றும் இஞ்சி சாறு கலந்து தினமும் 2 முறை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இருமல் குணமாகும். அதிகப்படியான இஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது இறப்பை குடல் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால நம்ம அளவோட இஞ்சியையும் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் நீராவி பிடித்தல். ஸோ நீராவி அதாவது இப்போ எல்லாருமே ஆவி பிடித்தல் அப்படின்னு சொல்றாங்களே அதுதான். இந்த நம்ம இந்த நீராவியை வந்து உள்ளிழுக்கிறதுனால மூக்கடைப்புல இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஒருத்தவங்க தனது மூக்கை எளிதா சிந்த நீராவி பிடித்தல் உதவும். ஒருவேளை மூக்கோட பின்புறமா தொண்டைக்குள்ள சளி வடியும் பிரச்சனை இருந்தா நீராவி பிடிக்கிறது மூலமா தொண்டையில கட்டிய சளியை விடுவிக்கலாம். நீராவி தொண்டை புண்ணுக்கு ஈரப்பதம் ஊட்டுவதால் வலியை குறைக்க முடியும். தற்காலிக நிவாரணமா கொதிக்கும் நீர்ல இருந்து வெளியாகும் நீராவியை சுவாசிச்சு உள்ளிழுத்து பார்க்கணும். ஒரு பாத்திரத்துல தண்ணீரை சூடா வச்சுட்டு வெந்நீர் பாத்திரத்தை நமக்கு முன்னாடி வச்சுட்டு நமக்கு சௌகரியமா உட்காந்துட்டு உள்ளிழுக்கும் நீராவியோட அளவிட கட்டுப்படுத்த நம்மளோட தலைக்கு மேல ஒரு துணியால மூடிக்கணும். இப்போ சுட்டுவிடும் அபாயம் இருக்கிறதுனால நீராவிக்கு மிக அருகாமையில் செல்லாம கவனமா இந்த நீராவியை பிடிக்கணும். வெதுவெதுப்பான நீர்ல குளிக்கிறதும் இது போல நல்ல பலனை தரும். இந்த நீராவி பிடிக்கும் போது சில நம்மளோட நிறைய அந்த இலைகள்லாம் இருக்கும் அதெல்லாம் போட்டு நீராவி பிடிக்கலாம். இதுல நொச்சி இலை, வேப்பலை, ஓமவல்லி இலை, அதுக்கப்புறம் வெத்தலை இதெல்லாம் போட்டு கூட நம்ம நீராவி பிடிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் அதிமதுர வேர் வலியை குறைக்கிறதுக்கும் சளியை சுத்தம் செய்யறதுக்கும் இருமலை தணிக்கிறதுக்கும் பெயர் பெற்றது அதிமதுர வேர். நம்ம நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லேயே பார்த்துருக்கோம். அதிமதுரம் வேர் போட்டு அந்த டீ தூள் சாப்பிடும்போது சளி இருமல் எல்லாம் குணமாகுது அப்படின்னு. அதே தான் இந்த வேர் பல ஆண்டுகளாக நம்மால் பயன்படுத்தப்பட்டு வர்றது தான் இந்த அதிமதுர வேர். அதிமதுர வேர்லேருந்து தயாரிக்கப்படுற தேநீர் தொண்டையில் ஏற்படும் அடைப்பு மற்றும் அசௌகரியத்தை போக்கும் திறன் கொண்டது. ஸோ இந்த அதிமதுர வேர் சேர்த்த நம்ம தேநீரை பருகிறது மூலமாக நம்ம இருமல் சளி அதிலிருந்து தீவிரமாக இருக்கிற இந்த இருமல் சளியிலேருந்து நம்ம பூரணமாக குணமடைய முடியும். நெக்ஸ்ட் மஞ்சள்ல குர்குமின் இருக்குது. இந்த குர்குமின் வறட்டு இருமலுக்கு ஒரு சிறந்த வீட்டு நிவாரணியா இருக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளையும் வைரஸ் மற்றும் பாக்டீரியாவுக்கு எதிரான பண்புகளையும் கொண்ட இந்த மஞ்சளை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா வறட்டு இருமல் உள்ளவர்கள் இதனால நல்ல பயனடைய முடியும். ஒரு பண்டைய ஆயுர்வேத தீர்வா இது இருக்கிறதுனால சுவாச பிரச்சனைகள் முதல் கீழ்வாதம் வரைக்கும் எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு இந்த மஞ்சளுக்கு இருக்குது. சூடான மஞ்சள் கலந்த பால் வறண்ட கரகரப்பான தொண்டைக்கு ஈரப்பதம் அளித்து இருமலை குணப்படுத்துது. கூடுதலா இது சளியால ஏற்படும் நெஞ்சடைப்பையும் குறைத்து சளியை வெளியேற்றவும் உதவுது. பாக்டீரியா தொற்றினை குணப்படுத்தும் மற்றும் எதிர்த்து போராடும் நல்ல குணங்கள் இந்த மஞ்சளுக்கு இருக்கு. ஸோ இது தொடர் இருமலுக்கு சிகிச்சை அளிப்பதன் மூலமா நல்ல பலனளிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மஞ்சள் அண்ட் மிளகுத்தூள் இது ரெண்டையும் கலந்த பாலை குடிச்சிட்டு வந்தா இருமல்ல இருந்து பூரணமா குணமடைய முடியும். நெக்ஸ்ட் ஓமம். ஐரோப்பாவில் பிளாக் பிளேக் அப்படிங்கிற பெருந்தொற்று ஏற்பட்ட காலத்திலிருந்தே
தைம் அப்படிங்கிற ஓமம் நல்லதொரு மருந்தா பயன்படுத்தப்பட்டு வருது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டிபாஸ்மோடிக் பொருள் தொண்டையின் தசைகளை அமைதிப்படுத்த உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ள ஓமம் செரிமான பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தருது. ஓமம் வறட்டு இருமல் மற்றும் தொண்டைப்புண் ஆகியவற்றுக்கு நிவாரணம் தரும் ஒரு சிறந்த வீட்டு மருந்தா யூஸ் ஆகுது. ஒரு நாளைக்கு 2 முறை ஓம தேநீரை நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இனிப்புக்கு தேனையும் இதுல கலந்துக்கலாம், சுவைக்கு எலுமிச்சை சாறையும் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம மேல சொன்ன எலுமிச்சை சாறு, தேன், ஓமம் 3மே இதுல கலந்துருக்கும் போது வறட்டு இருமல் சீக்கிரமா குணமடையும் தானே. ஸோ இது 3ஐயும் யூஸ் பண்ணி நம்ம பருகிட்டு வந்தோம், அந்த தேநீரை தயார் செய்து பருகிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட வறட்டு இருமல் சீக்கிரமாவே குணமடைஞ்சிரும். நெக்ஸ்ட் புதினா இலைகள். புதினா இலைகள் ஒரு தனித்துவமான சிறப்பு இயல்பை கொண்டிருக்குது. புதினாவோட நறுமணத்தில் உள்ள மென்தால் சளியை எளிதில் வெளியேற்ற உதவுது. இதன் காரணமா சுவாச பாதைகளில் உள்ள அடைப்புகளை நீக்கி சுவாசத்தை எளிதாக்குது. இது குளிர்விக்கும் தன்மை தொண்டை புண் மற்றும் வறட்டு இருமலுக்கு நிவாரணம் தருது. புதினா சேர்த்து உருவாக்கப்பட்ட இன்ஹேலரை சுவாசித்து உள்ளிழுப்பது சுவாச பாதைகளை தடையின்றி வைத்தும் அடைப்புகளை நீக்கியும் தொண்டையை அற்ற உதவுது. புதினா இலைகளை தண்ணீர்ல வேக வைத்து அதன் புகையை சுவாசிப்பதும் வறட்டு இருமலின் போது நல்ல பலனை தரும். இந்த புதினா இலைகளை போட்டு அந்த டீயை நம்ம குடிச்சோம் அப்படின்னாலும் வறட்டு இருமலுக்கு நல்ல ஒரு நிவாரணமா இருக்கும். பெப்பர்மின்ட், அதாவது மிளகு கீரை இலைகளின் நிவாரண பண்புகள் வெகு காலமா அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றா இருக்குது. இயற்கையாக மூக்கடைப்பினை நீக்கும் மென்தால் என்கிற உட்பொருளை கொண்ட இந்த பெப்பர்மின்ட் தொண்டை புண்ணை ஆற்றுது மற்றும் அதிகப்படியான சளி உற்பத்தியையும் குறைக்குது. பெப்பர்மின்ட் தேநீரை சூடான பானமா அருந்தும் போது அதிக நீர் சத்தினை தருவதில் உதவுது. நெக்ஸ்ட் மசாலா சாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தேநீர். இந்தியாவில் தொண்டைப்புண் மற்றும் வறட்டு இருமல் போன்ற பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிக்க மசாலா தேநீர் பயன்படுத்தப்பட்டு வருது. மசாலா தேநீர் அப்படிங்கிறது கிராம்பு மற்றும் ஏலக்காய் உள்ளிட்ட பல ஆன்டி ஆக்சிடென்ட் உட்பொருட்களை கொண்ட ஒரு பானமாகும். இது நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மூக்கடைப்பை போக்கவும் உதவுது. இந்த மசாலா தேநீர்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்ட லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்கள் இருக்கிறதுனால ஸோ இந்த மசாலா தேநீரை பருகும் போது இதுல நிறைய அதிமதுரம் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம சேர்க்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தயாரிக்கக்கூடிய அந்த மசாலா தேநீர்ல அந்த சளியை போக்கி வறட்டு இருமலையும் போக்கக்கூடிய நல்ல சத்துக்கள்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் பூண்டு. பூண்டில் ஆன்டிவைரஸ் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது இருமல் மற்றும் சளி போன்ற பிரச்சனைகளுக்கு எதிராக பயனுள்ளதாகவும் பயன்படுது. தொடர்ந்து பூண்டு சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. அந்த வறட்டு இருமலை சமாளிக்க பூண்டு மற்றும் தேன் பேஸ்ட் சேர்த்து சாப்பிட நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த பூண்டை நம்ம தோல் உரித்து நறுக்கி பூண்டை பால் மாதிரி ரெடி பண்ணி டெய்லி நைட்டில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலும் இந்த வறட்டு இருமல் சரியாகும், நல்ல தூக்கமும் வரும். அப்போ நம்ம பூண்டு பாலா செய்ய முடியல அப்படின்னா பூண்டை ஒரு 4-5 பற்கள் எடுத்து வெறும் வாணல்ல போட்டு வறுத்துட்டு அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் வறட்டு இருமலும் சரியாகும், நமக்கு இருக்கக்கூடிய டைஜஷன் ப்ராப்ளமும் சரியாகும். ஸோ இதை நம்ம இந்த டிப்ஸை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த வறட்டு இருமல்ல இருந்து சீக்கிரமாக நிவாரணம் பெற முடியும். தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங்.